நான் கிளம்பியாச்சு. நம்ம கூட யார் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா தீபன் 220 பிரேம் RS நம்ம வந்து எல்எஸ். ஓகே லெட்ஸ் கோ. வேற லெவலில் இருக்கு ரோடு. இங்கே பாருங்க வியூ. ஓ மை காட், வண்டி வேற ஏற மாட்டேங்குது. மழை வர லேசாக அப்படியே தூரிட்டு இருக்கு. பாருங்க மேலே அப்படியே பாருங்களா என் வண்டி எவ்வளோ வாபுல வருதுன்னு. எதனால இப்படி ஆகுதுன்னே தெரியல. பாருங்க செம்மையா இருக்கிற இந்த இடம். பாருங்க வேற லெவலில் இருக்கு. ஃபுல்லாக வெயிட்மீல் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி உள்ள வந்தாச்சு. ஏய் மெட்ரோவில்